வணக்கம் வாழ்க வளமுடன். நம்ம இன்னைக்கு பார்க்கறதுக்கு சவுண்ட் பார்த்தீங்கன்னா ஜி சவுண்ட்ஸ் பார்க்க போறோம். இங்கிலீஷ்ல ஜி சவுண்ட்ஸ் எப்படி பார்க்கறதுன்னா எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்றதுன்னா க க க க சிக்கு வந்து நம்ம ஹ அப்படின்னு சியோட டங் பொசிஷன் எப்படி பண்ணோம். நாக்கு வந்து பின்னாடி நாக்கோட பின்புறம் வந்து வாயோட பின்புறத்தை டச் பண்ணுங்க. க க அந்த மாதிரி க க சிக்கு வந்து க ட. ஸோ டங்கோட பொசிஷன் சேம் தான், பட் சவுண்ட்ஸ் மட்டும் வரும். நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி வாய்ஸ்னா க க க நீ டச் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வைப்ரேட் ஆகும். க க க க புரியுதுங்களா? ஸோ அப்படியே சவுண்ட் பண்ணுறது க க க. ஆனால் ஒன்றா சேர்ந்து ப்ரொனவுன்ஸ் பண்ணலாம். க க கேட், க க கேஸ், க க கிஃப்ட், க க கோ, க க கோல்ட், க க goal, g g gorilla, g g guess. So g g இல்ல. So ஒண்ணு நம்ம ட்ரை பண்ணலாம். g g டச் பண்ணி பாருங்க. வைப்ரேட் g g gate, g g gas, g g gift, g g go, g g gold, g g gold, g g gorilla, g g guess. நாக்கோட பின்புறம் வாயோட பின்புறம் பிடிக்கணும், டச் பண்ணணும். இப்படி தான் டங்குனா லைக் இப்படி நம்ம நாக்கு வந்து ஃப்ரண்ட்ல வந்து இப்படி இருக்கணும். சாரி, ஃப்ரண்ட்ல வந்து நம்ம நாக்கு வந்து இப்படி டச் பண்ண மாதிரி, இப்படி டச் பண்ண மாதிரி இருந்துச்சுன்னா க க நாக்கு பேக்கில் விட்டுருக்கல. ஸோ இன்னும் நம்ம பண்ணலாம். க க க க கேட், க க கேஸ், க க கிஃப்ட், க க கோல், க க கோல்ட், g g goal, g g gorilla, g g guess. ஸோ புரிஞ்சுக்கும் ஜி சவுண்ட்ஸ். ஸோ ஜஸ்ட் இப்போ நார்மலாக நம்ம ரீட் பண்ணலாம். கேட், கேஸ், கிஃப்ட், கோ, கோல்ட், கோல், gorilla. ஸோ ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க, ப்ரொனன்சியேஷன் அப்படின்றது வந்து நம்ம நாலேஜில் நம்ம டங்கை எப்படி வச்சுட்டு சவுண்ட்ஸ் எப்படி எடுக்கணும். பொசிஷன்ஸ், லிப்போட பொசிஷன், டங்கோட பொசிஷன்ஸ், சவுண்ட்ஸ் எங்கேருந்து ஒக்கல் ஒரு இதுதான் ப்ரொனன்சியேஷனை கரெக்டாக கொண்டு. நன்றி, வாழ்க வளமுடன்.